வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். ஒரு ஃப்ரிட்ஜை பற்றின ஒரு முக்கியமான வீடியோ தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. இங்கே பாருங்கள், டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய போர்டு ஒன்று, சின்ன போர்டு ஒன்று வச்சுருப்பாங்க. பெரிய போர்டு வந்து ஃபுல்லாக வந்து டிஸ்பிளே கண்ட்ரோல், சென்சார் கண்ட்ரோல், அது வந்து கண்ட்ரோல் போர்டு, அது கம்யூனிகேஷன் போர்டுன்னு சொல்லுவோம், கண்ட்ரோல் போர்டு. அதுக்கப்புறம் சின்ன போர்டு பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டர் போர்டு, அதுதான் வந்து கம்ப்ரஸரை கண்ட்ரோல் பண்ணுறது, கம்ப்ரஸருக்காக உள்ள இன்வெர்ட்டர் போர்டுன்னு சொல்லுவோம், சின்ன போர்டு. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன போர்டில் பார்த்திங்கன்னா லைட்டு கண்டினியூவாக எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி கண்டினியூவாக எரிஞ்சிதுன்னா கம்ப்ரஸர் ஓடுது அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் அது பிளிங்க் ஆனாலோ இல்லை ஏதோ ஆகாமல் இருந்தாலோ ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, சம்திங் ஏதோ ஒன்று இருக்குதுன்னு அர்த்தம். அதை வந்து ஆன் பண்ணி பார்க்குறது வந்து எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் வந்து சொல்ல போகிறேன் வீடியோவை. நீங்கள் கம்யூனிகேஷன் போர்டு ப்ராப்ளமா, இல்லை இன்வெர்ட்டர் போர்டு ப்ராப்ளமா, இல்லை கம்ப்ரஸர் ப்ராப்ளமா அப்படின்னு ஈஸியாக அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் அதை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த போர்டை பாருங்கள். இப்போ நான் இந்த போர்டையே தனித்தனியாக எடுத்து வச்சு செக் பண்ணுறேன். இப்போ நான் வந்து இது கம்யூனிகேஷன் போர்டு ப்ளஸ் வந்து இன்வெர்ட்டர் போர்டு, ஒரு கம்ப்ரஸருக்கு பதிலாக டிசி மோட்டர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி இந்த டிசி மோட்டர் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நம்ம இதில் ஐ பட்டனில் கொடுக்குறேன், இல்லை லிங்க்கும் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், கம்ப்ரஸர் ஓடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போர்டில் பார்த்திங்கன்னா லைட்டு பர்மனெண்ட்டாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், பிளிங்க் ஆகலை, அதனால் கம்ப்ரஸர் ஓடுதுன்னு அர்த்தம். இப்போ இந்த கம்யூனிகேஷன் போர்டில் பார்த்திங்கன்னா சென்சாருக்கு பதிலாக நான் ரெசிஸ்டன்ஸ் போட்டு வந்து டைரக்ட் பண்ணி தான் இதை ஆன் பண்ணி பார்த்துருக்கேன். இதே வந்து நீங்கள் வந்து இந்த இன்வெர்ட்டர் போர்டை மட்டும் தனியாக ஆன் பண்ணி பார்க்குறது பார்த்திங்கன்னா சிங்கிள் டோர் போர்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஆன் ஆகிடும், ஓடும். ஏன்னா அதுக்கு வந்து அந்த ஃபீட்பேக் வந்து தேவைப்படாது, நார்மலே உங்களுக்கு வந்து ரன் ஆகும். அதே டபுள் டோர் போர்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஆன் ஆகாது, அதுக்கு வந்து ஃபீட்பேக் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த டபுள் டோர் போர்டு. இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபீட்பேக் கொடுத்தா மட்டும்தான் வந்து நீங்கள் செக் பண்ண முடியும். சப்போஸ் இந்த போர்டை செக் பண்ணுறது எப்படி, அது வந்து கம்ப்ரஸர் போர்டு நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு செக் பண்ணுறதை பற்றி தான் இன்றைக்கி அதுக்கான ஒரு டிவைஸை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த டிவைஸை பற்றியும் அந்த இதை பற்றி எப்படி செக் பண்ணுறதுங்கிறத பற்றியும் உங்களுக்கு ரொம்ப கிளியராக புரியும். நீங்கள் பாருங்கள், இது வந்து அந்த டபுள் டோர் போர்டு. அது இதில் பார்த்தீங்கன்னா அந்த 5 வோல்ட்டு கிரவுண்டு அப்படின்னு ஒரு கம்யூனிகேஷன் பின்னு இருக்குது பாருங்கள், ஃபீட்பேக்கு அப்படின்னு கம்யூனிகேஷன் பின்னு. இப்போ நான் இதுக்கு சப்ளை கொடுக்குறேன். சப்ளை கொடுத்து கனெக்ட் பண்ணாலும் வந்து ஓடாது, ஆன் ஆகாது. எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் அப்படியே தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ஆன் ஆகும்போது ஃபஸ்ட்டு தடவை ஒரு பிளிங்க் ஆகிட்டு ஆஃப் ஆகிடும், திருப்பி ஆனே ஆகாது. ஏன்னா இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபீட்பேக் கொடுக்கணும், கம்ப்ரஸர் ஆன் ஆகும்னு கமெண்ட் கொடுக்கணும், கொடுத்தா மட்டும்தான் வந்து ஆன் ஆகும் இது போர்டு. இந்த போர்டை நீங்கள் வந்து டைரெக்டாக கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு எதில் போர்டு ப்ராப்ளமாக, போர்டு நல்லா இருக்கா இல்லை கம்ப்ரஸர் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது சர்வீஸ் பண்ண போகும்போது. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிவைஸ் இருந்தால் அதை கனெக்ட் பண்ணி போட்டு நீங்கள் ஈஸியாக அதை செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாம் பண்ணிவிட்டு ஆனால் மோட்ரு ஓடவே இல்லை. பாருங்கள், எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் மோட்ரு ஓடவே ஓடாது. பாருங்கள், இதுதான் வந்து அந்த மாடியூல், அது PWM மாடியூல், அது பல்ஸ் வித் மாடுலேஷன் சொல்லுவாங்க. பல்ஸ் அந்த இது கொடுக்குறது நீங்கள் இதை வச்சு கொடுக்கலாம். இது வந்து 5 வோல்ட் அடாப்டர், 5 to 7 வோல்ட் டிசின்னு போட்டிருக்கு பாருங்கள் அடாப்டர். இதை நீங்கள் பவரில் கொடுத்தீங்கன்னா இது ஆன் ஆகும். இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு வந்து லைட்டு பிரைட்டாக இருக்கிறதுனால சுத்தமாக எதுவுமே தெரியல, உள்ளே தெரியுது பாருங்கள் லைட்டாக. ரொம்ப இதாக இருக்குங்க பாருங்கள், 4.18 மெகாஹெர்ட்ஸ் கிலோஹெர்ட்ஸ் அப்படின்னு காட்டுது. உங்களுக்கு லைட்டு பிரைட்டாக இருக்கிறதுனால சுத்தமாக எதுவுமே தெரியல. இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் எல்லாமே. பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வன்சியும் டியூட்டி சைக்கிளையும் ஃப்ரீக்வன்சியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரீக்வன்சி டியூட்டி சைக்கிள் ரெண்டுத்தையுமே நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து இதுக்கு மட்டும் இல்லை, நிறையா இதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், 4.18 கிலோஹெர்ட்ஸு, 35% டியூட்டி சைக்கிள் டியூட்டி அது ஆனில் இருக்குது. இங்கே பாருங்கள், அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அட்ஜஸ்ட் ஆகும். இங்கே பாருங்கள், அட்ஜஸ்ட் ஆகுது. டியூட்டியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். அதுமாதிரி 100% 0லேருந்து 100% வரைக்கும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை கனெக்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது. நீங்கள் பாருங்கள், 5 வோல்ட்டு கிரவுண்டு, ஆர்பிஎம் ஃபீட்பேக்னு இருக்கும். இதில் வந்து 5 வோல்ட்டு ஆர்பிஎம் அது ரெண்டுத்துக்கும் தான் நீங்கள் லைன் கொடுக்கணும்.
இங்கே பாருங்கள் 5 வோல்ட்டு ஆர்பிஎம் ஃபஸ்ட்டு பின்னு தேர்டு பின்னு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஆன் ஆகிடுச்சு. இப்போ கம்ப்ரஸர் ஓடுது பாருங்கள். கம்ப்ரஸருக்கு பதிலாக தான் இந்த மோட்ரு கனெக்ட் பண்ணியிருக்கேன். மோட்ரு ஓட ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இது நீங்கள் கனெக்ட் பண்ணி போர்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள் டியூட்டி சைக்கிள் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். 55% வச்சுருக்கேன். அதில் அவுட்டு செட்டுன்னு இருக்கும். அவுட்டுன்னு வந்ததுன்னா உங்களுக்கு எதாவது அப்படின்னு அர்த்தம். 100% வச்சா ஆஃப் ஆகிடும் டியூட்டி சைக்கிள். 80 கீழே இருந்தால் மட்டும்தான் ஆன் ஆகும். பாருங்கள் 70 வச்சுருக்கேன். இப்போ ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். மறுபடியும் இந்த மாதிரி நீங்கள் அதை போர்டில் கனெக்ட் பண்ணி டக்குன்னு கம்ப்ரஸர் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் கம்ப்ரஸர் சுத்தமாக ஓடவே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் இந்த போர்டை மட்டும் வச்சு நீங்கள் கம்ப்ரஸர் நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா கஸ்டமர்கிட்ட சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்கும். அதுக்கான ஒரு மாடியூல் தான் இது. இது அப்படியே பாக்ஸ் டைப்லேயே கிடைக்கிது உங்களுக்கு. இது வேணும்னாலும் நம்ம இதில் யூடியூப் சேனல்லையே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கனாலும் நம்மள்ட்டையும் வாங்கி அனுப்பி விட்ருவோம். நாங்களும் கூட நம்மள்ட்டையும் இது இருக்குது டிவைஸு. பாருங்கள் ஆஃப் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 2 வோல்டேஜ் இருக்கும். V மைனஸ் V ப்ளஸ்ன்னு இருக்கும். அதில் வந்து மைனஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வந்து 5 வோல்ட் ஆர்பிஎம்னு இருக்குல்ல அந்த பின்னிலையும் வந்து கரெக்டாக கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். நன்றி நண்பர்களே.